நந்தினி என் அந்தப்புறத்து மாதர்களை பற்றி பேசினார். பழமையான பழையூர் மன்னர் குலம் இடித்து வாழ வேண்டும் என்பதற்காகவே அவர்களை நான் மணந்தேன். அவர்களில் சிலர் மலடியாகி தொலைந்தார்கள், வேறு சிலர் பெண்களையே பெற்றளித்தார்கள். கடவுள் அருள் அவ்வளவுதான் என்று மன நிம்மதி அடைந்தேன். பெண்களின் நினைவே வெகு காலம் விட்டொழித்திருந்தேன். ராஜாங்க காரியங்களே என் முழு கவனத்தையும் கவர்ந்திருந்தன. சோழ ராஜ்யத்தின் மேன்மை தவிர வேறெந்த நினைவுக்கும் என் நெஞ்சில் இடமிருக்கவில்லை. இப்படி இருக்கும்போதுதான் பாண்டியர்களோடு இறுதி பெறும் யுத்தம் வந்தது. வாலிப பிரியாத்த தளபதிகள் பல இருந்த போதிலும் என்னால் பின்தங்கி இருக்க முடியவில்லை. நான் போர்க்களம் சென்றிராவிட்டால் அத்தகைய மாபெரும் வெற்றி பெற்றிராது. பாண்டியர் படையை நாசம் செய்து மதுரையில் வெற்றி கொடி நாட்டிய பிறகு கொங்கு நாடு சென்றேன். அங்கிருந்து அகன்ற காவேரி கரையோடு திரும்பி வந்து கொண்டிருந்தேன். வழியில் காடடர்ந்த ஓரிடத்தில் உன்னை கண்டேன். முதலில் நீ அங்கு நிற்கிறாய் என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. கண்ணை மூடி திறந்து பார்த்து அப்போதும் நீ நின்றாய். நீ வனதேவதையாக இருக்க வேண்டும், அருகில் சென்றதும் மறந்து விடுவாய் என்று எண்ணிக்கொண்டு நெருங்கினேன். அப்போதும் நீ மறந்துவிடவில்லை. புராண கதைகளிலே சொல்லியிருப்பது போல் சொர்க்கத்தில் சாபம் பெற்று பூமிக்கு வந்த தேவகன்னிகை அல்லது காந்தரவ பெண்ணா இருக்க வேண்டும். உனக்கு மனித பாஷை தெரிந்திராது என்று எண்ணிக்கொண்டு பெண்ணே நீ யார் என்றேன். அதற்கு நல்ல தமிழில் மறுமொழி பேசினாய். நான் ஒரு அனாதை, உங்களிடம் அடைக்கலம் புகுந்தேன், என்னை காப்பாற்றுங்கள் என்றார். உன்னை பல்லாக்கில் ஏற்றி அழைத்துக் கொண்டு வந்த போது என் மனம் எண்ணாதெல்லாம் எண்ணியது. உன்னை எங்கேயோ எப்போதோ முன்னம் பார்த்திருப்பது போல் தோன்றியது. அதை நினைத்து நினைத்து பார்த்தும் எங்கே என்று தெரியவில்லை. சட்டென்று என் மனதை மூடியிருந்த மாயத்திரை விலகிற்று. உண்மை உதயமாயிற்று. உன்னை இந்த ஜென்மத்தில் நான் முன்னால் பார்த்ததில்லை, ஆனால் முந்தைய பல பிறவைகளில் பார்த்திருக்கிறேன் என்பது தெரிய வந்தது. அந்த பூர்வ ஜென்மத்து நினைவுகள் எல்லாம் என்னை மோதிக்கொண்டு வந்தன. நீ அகலிக்காயாக இந்த உலகில் பிறந்திருந்தாய். அப்போது நான் தேவேந்திரனாக இருந்தேன். சொர்க்கலோகத்து ஆட்சியை துறந்து ரிஷி சாபத்துக்கும் துணிந்து உன்னை தேடிக்கொண்டு வந்தேன். பிறகு நான் சாந்தனு மகாராஜாவாக பிறந்திருந்தேன். கங்கை கரையோடு வேட்டையாடச் செல்லுகையில் உன்னை கண்டேன். பூலோக பெண்ணை போல் தோற்றமுடைய கங்கையாகிய உன்னை காதலித்தேன். பிறகு ஒரு காலத்தில் காவிரி பூம்பட்டணத்தில் நான் கோவலனாய் பிறந்திருந்தேன். நீ கண்ணகியாய் அவதரித்தாய். என் அறிவை மறைத்த மாயையினால் உன்னை சிறிது காலம் பிரிந்திருந்தேன். மாயத்திரை விலகிட்டு உன் அருமை உணர்ந்தேன். உன்னை மதுரைக்கு அழைத்துச் சென்றேன். வழியில் ஆய்க்குடியில் உன்னை விட்டுவிட்டு சிலம்பு விற்கச் சென்றேன். வஞ்சகத்தால் என் உயிரிழந்தேன். அதற்கு பழிக்கு பழியாக இந்த பிறவியில் பாண்டியர் வம்சத்தை நாசம் செய்து திரும்பி வரும்போது உன்னை கண்டேன். பிறகு பல நூறாண்டுகளாக என்னை பிரிந்திருந்த கண்ணகி நீதான் என்பதை உணர்ந்தேன். என்னை பிரிந்திருந்த கண்ணகி நீதான் என்பதை உணர்ந்தேன். என்னை பிரிந்திருந்த கண்ணகி